வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுவராஜ் சவுண்டல் ஃபார் எஃப்இ சேனாட்டாட்டுங்க ப்ளஸ் டெய்லருங்க சேலுக்கு வந்ததுங்க. அதோட டீட்டெயில்ஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை முறையே பார்க்குறீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் புது வீடியோஸ்லாம் போட்டால் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. சரிங்க, இந்த வீடியோ வண்டியோட டீட்டெயில்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாடல் மேக்கர் பார்த்தீங்கன்னா சுவராஜ் சவுண்டல் ஃபார் எஃப்இ வண்டிங்க. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN73 V 8710ங்க. மாடல் ஆஃப் தி இயர் பார்த்தீங்கன்னா 2014ங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் பார்த்தீங்கன்னா May 5, 2014ங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா சாதா ஸ்டேரிங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்குங்க. வெஹிக்கல் கிளாஸ் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரல் டாட்டாங்க. ஃபிட்னஸ் அப் டு பார்த்தீங்கன்னா May 4, 2029 வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் இருக்குதுங்க, டேக்ஸ் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. பெயிண்ட் டச்சப்லாம் இருக்காதுங்க. வண்டினால தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் இமேஜஸ் பார்த்தாவே தெரியுங்க, வண்டினால தெளிவாக இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க வண்டி இருக்குது. சரிங்க, இப்போ எக்ஸ்ட்ரா பெட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டாப் இருக்குதுங்க, பம்பர் இருக்குதுங்க, ஹூக் பெட் இருக்குதுங்க, ஃபுல் ஃபிட்டிங்க. இப்போ டயரோட கண்டிஷன்ஸ் பற்றி பார்க்கலாங்க. முன்னாடி வீல் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குதுங்க. பின்னாடி வீல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டயருங்க. நல்ல கண்டிஷன் தாங்க, டயர் கண்டிஷன்ஸ் இருக்குது. சரிங்க, இப்போ டெய்லரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாங்க. ஹெவி டெய்லருங்க, 18 குறுக்காங்கிலுடைய டெய்லருங்க. இதோட செட்டாக ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,75,000 சொல்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் தரேங்க, கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. நேரில் பேசினா ரேட்டு குறைச்சிக்குவாங்க. அடுத்த வீடியோ சந்திக்கு மாதிரி இப்படிக்கு உங்கள் ஆல் இன் ஆல் யூடியூப் சேனல். இந்த மாதிரி டிராக்டர் அப்டேட் செஞ்சுக்க நம்ம ஆல் இன் ஆல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.